ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு இதை கேட்டினா இன்னும் சரியாக 1 மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் சாதாரணமாக நினச்சி தட்டி விடாதே. உன் வாழ்க்கைக்கு எது தேவைன்னு பார்த்து தான் நான் ஒவ்வொன்றத்தையும் உன் கைகளில் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசு பாரமாக இருக்குது, உன் மனசில் சுமைகள் அதிகமாக இருக்குது, கவலைகள் அதிகமாக இருக்குன்னா அந்த பாரத்தை என்கிட்ட இறக்கி வச்சிரு. நீ சுமையை சுமக்க பிறந்த பிள்ளை அல்ல, சுகமாக வாழ பிறந்த பிள்ளை. இந்த உலகம் உன்னை பற்றி 1000 குறைகளை சொன்னாலும் இந்த சாயப்பா உன்னுடைய தூய்மையான நல்ல மனசை மட்டுமே பார்க்குறேன். நீ செஞ்ச ஒவ்வொரு சின்ன சின்ன நன்மைகளை கூட நான் ஒருபோதும் மறக்காமல் கணக்கு வச்சுருக்கேன். உன் மூச்சிலும் பேச்சிலும் கலந்திருக்கும் இந்த சாயப்பாவே உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுத்துருவேன். உனக்காக திறக்கப்படாத கதவுகளை பார்த்து தயங்காதே. உனக்கான புது மாளிகையவே நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். விதை மண்ணுக்குள் மறைந்திருந்து அப்புறம் செடியாக விருட்சமாக மாறி வளர்வதை போல அமைதியாக பொறுமையாக நீ இருந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக உயரணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உன் கவலைகளை எல்லாம் நீ இந்த சாயப்பா என்கிட்ட விட்டுடு. நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கியோ அது இப்போது தானாகவே உன்னை நோக்கி வந்து சேரப்போது. தடைகள் எதுவும் உன்னை தடுக்க விடமாட்டேன். உன் வேகத்தை சரி செஞ்சு உனக்கு இருக்கும் சவால்களை எல்லாம் தகர்த்தெறிந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை தரப்போகிறேன். நீ தோற்று போயிட்டா அவ்வளோதான் யாராவது சொன்னால் அதுக்காக சிரிக்க மறக்காதே. தோல்விகள் எதுவாக இருந்தாலும் அதை தாண்டி நான் வெற்றிகளை கொண்டு வந்து தருவேன். உன் விதி முடிஞ்சு போச்சுன்னு இந்த உலகம் சொன்னால் சிரிச்சுக்கிட்டே நீ சொல்ல வேண்டியது, என் விதியை எழுதுபவன் இன்னும் பேனாவை கீழே வைக்கலன்தான். உன் விதியை எழுதும் சாயப்பா உனக்கு அழகான வெற்றிகளை அமைச்சு கொடுப்பேன்னு செல்லமே. நீ இழந்ததை விட சிறந்ததை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நீ எதையெல்லாம் ஆசைப்படுறியோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ கேட்பதை விட மேலான ஒன்றை உனக்கு கொடுக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை காலத்துக்கு கவலைகளையும் கஷ்டங்களையும் தலையில் சுமக்கணும்னு நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன் கவலைகளையெல்லாம் நான் ஏந்திக்கிட்டு உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துட்றேன். என்ன நடந்தாலும் எல்லாமே அவன் செயல்னு என்னை நீ சரணடைஞ்சு உன் பாரத்தை எல்லாம் என் மேலே போட்டுட்டீனா கண்டிப்பாக வெற்றி உனக்கானதாக உன்னை வந்து சேர்ந்துடும். உனக்குள் இருக்கும் மகா சக்தி நான் தான். தோல்விகள் உன்னை செதுக்கும் வெறும் உளிகள் மட்டும்தான். உளிகளுடைய வழிகளை தாங்கிக்கிட்டினா கண்டிப்பாக நானே உன்னை ஒரு சிலையாக வடிவமைச்சிருவேன். முதல்ல தைரியமாக எந்திரிச்சு வா. இந்த பிரபஞ்சமே உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சிறு அற்ப பூச்சியை போல புழுவை போல நீ சுருங்கி போகாதே. எதிர்ப்புகளை கண்டு நடுங்க வேண்டாம். கடல் அலைய பாரு, எப்படி மறுபடியும் எந்திரிச்சு வந்து கரமேல மோதி உடஞ்சி மறுபடியும் உள்ளே போகுது. ஆனாலும் அது ஒருபோதும் தடுமாற்றமோ அல்லது மனச்சோர்வோ விடாமுயற்சியை விட்டு விடுவதோ இல்லை. நீயும் அதே போல உடலும் மனசும் காயப்பட்டாலும் மறுபடியும் உனக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இரு. உன் பிரார்த்தனைகள் எல்லாமே எனக்கு நல்லா தெளிவாக கேட்குது. தாமதமாகும் விஷயங்களை நினச்சி வருத்தப்படாமல் தைரியமாக நீ இருந்தாலே சரியான நேரத்தில் நீ எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்க்கையில் நான் அற்புதங்களை நிறுத்துவேன். பொறுமையாக இருந்தாலே நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன். எல்லார்கிட்டையும் போய் உன் வலியையும் வேதனையும் கஷ்டத்தையும் சொல்லி அழுக வேண்டாம். மனிதர்களுடைய ஆறுதல்கள் எப்போதுமே தற்காலிகமானது தான். ஆனால் என் அரவணைப்பு தான் உனக்கு எல்லா நாளும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. யார் இருந்தாலும் எல்லாம் விட்டாலும் உன் பக்கத்திலே நான் இருந்து உன் கண்ணீரை தொடச்சி உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து தருவேன். உன் பலவீனம் என்னங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டாதே. உன் பலத்தை எனக்கு காட்டு. கூடிய சீக்கிரம் இந்த வெற்றி உலகுக்கே தெரியும்படி நான் செய்வேன் என் செல்லமே. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டு குமுற வேண்டாம். உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னை பார்த்து சிரித்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கேன். காலத்தின் சக்கரம் சுழன்று கொண்டே தான் இருக்கு. நீ செஞ்ச தர்மம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. யார் உனக்கு எதிராக துரோகம் செஞ்சாலும் இந்த சாயப்பா அவங்களை நிம்மதியாக வாழ விட மாட்டேன். நீ யாரையும் பழிவாங்கும் எண்ணத்தை உனக்குள்ளே வச்சுக்காத. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. நான் கொடுக்க போகும் தீர்ப்பு கண்டிப்பாக மிக கடுமையானதாகவே இருக்கும். நீ அமைதியாக இருந்தாலே நான் உனக்கான நியாயத்தை கிடைக்க செய்வேனேன் செல்லமே. நான் உனக்குள்ளேயே இருக்கும்போது நீ 1000 மைல்களை தேடி என் கோயிலை நாடி போக வேண்டாம்.
என்னை நீ உணர்ந்தாலே உன் மனசுக்குள்ள நான் இருந்து உன் வாழ்க்கை பயணத்தில் வெற்றியை உண்டாக்கி தருவேன். உன் கண்ணீரை தொடச்சி கவலைகளை போக்கி நீ சோர்ந்து விழுகும்போதும் உன்னை தூக்கும் சக்தியாக இந்த சாயப்பா இருக்க போகிறேன். நீ எதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கியோ அது கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். எதை நீ என்னுடையதுன்னு உரிமை கொண்டாடுகிறாயோ அது எல்லாமே உன்னை விட்டு ஒரு நாள் போயிடும்ன்றதை புரிஞ்சுக்கோ. தான தர்மம்னு நினச்சி நீ நல்ல செயல்களை செய்யும்போது அது நிச்சயமாக உனக்கான நன்மைகளை பெற்றுத்தரும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உனக்கான 10 மடங்கு வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். முதல் அடியை மட்டும் நீ தைரியமாக எடுத்து வச்சிட்டினா மற்றதையெல்லாம் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் நான் உனக்கு கொடுத்த தண்டனை நினைக்க வேண்டாம். கஷ்டங்களை வச்சு தான் நீ உன்னை செதுக்கிக்கிட்டு வாழ்க்கையில் உயரணும். எல்லாமே நான் உனக்கு கொடுக்குற வாய்ப்புகள் தான்றதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகமே உன்னை குறை சொன்னாலும் உன் மனசாட்சி உன்னை பாராட்டுச்சுன்னா அங்கே தான் நான் இருப்பேன். பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தைரியமாக எந்திரிச்சு நில்லு. உன் தலைவிதியை நீயே எழுதும் அதிகாரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். யார் உன்னை வீழ்த்த நினைச்சாலும் கவலைப்படாதே. யாராலும் அழிக்க முடியாத ஒருவனாக இந்த சாயப்பா உன் மனசுக்குள்ளே தான் இருக்கேன். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களையெல்லாம் நினச்சி வருத்தப்படாமல் நீ தைரியமாக இருக்கணும். இந்த உலகமே உன்னை யாரும் இல்லைன்னு சொல்லி கைவிட்டாலும் நான் உனக்கேற்ற ஆளாக உனக்கு எல்லாமுமாக நிச்சயமாக இருப்பேன். உன் பாரத்தை எல்லாம் என்கிட்ட விட்டுட்டு நீ தைரியமாக இருந்தாலே தடைகளை எல்லாம் தகர்த்தெறியும் பலத்தை நான் உனக்கு கொடுத்துருவேன். இந்த உலகம் உன்னை தோற்கடிக்க நினைக்கும் போதெல்லாம் உன் பின்னால் ஒரு பெரும் மலையாக நான் வந்து நிற்கிறேங்கிறத நீ மறந்துட வேண்டாம். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் யார் உன்னை தூக்கி எறிஞ்சாலும் அவங்க முன்பாக நான் உன்னை தலைநிமிர்ந்து நிற்க வைப்பேன். இதுதான் என்னுடைய பொறுப்பு. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் நான் கணக்கு வச்சிருக்கேன் என் செல்லமே. நடப்பதையெல்லாம் உன் விருப்பப்படி இல்லைன்றதுக்காக நான் உன்னை கைவிட்டுட்டேன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். உனக்கு எது சரியோ எது பொருத்தமோ உனக்கு எது சரியாக வருமோ அப்படி உன் தகுதியை விட மேலான ஒன்றை உனக்கு தருவதற்காகவே இந்த சாயப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாத தகுதியற்ற விஷயங்களை தட்டி பறிப்பேன். நீ எதை முடிவு நினைக்கிறியோ அதை தான் நான் ஆரம்பம்னு நான் எழுதி வச்சுருக்கேன். இனிமே தான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வந்து சேரப்போகுது. இன்னும் நீ எதிர்பார்க்காத விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். நீ இழந்தது வெறும் பொருள் அல்ல, அது உனக்கு தேவையில்லாத ஒரு பாரம்தான். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் காது கொடுத்து கேட்ட இந்த சாயப்பா கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பதிலை சொல்லிக்க தந்துடுறேன். கடலின் அலைகள் ஓய்ந்த பிறகுதான் அதில் போய் முத்த எடுக்க முடியும். அப்படி உன் மனசில் இருக்க குழப்பங்கள் எல்லாம் தெளிந்த பிறகுதான் என்னால் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக தெளிவாக தைரியமான பிள்ளையாக மாறு. உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கலையேன்னு நீ வருத்தப்படாமல் இருந்தாலே கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேனே செல்லமே. இப்போ நீ அனுபவிக்கிற கஷ்டங்களும் வேதனைகளும் தான் உன்னை ஒரு அழகான சிற்பமாக செதுக்கிட்டு இருக்கு. சோதனைகளை எல்லாம் தாண்டி உனக்கான மேன்மையையும் உனக்கான வெற்றியையும் கொடுக்க இந்த சாயப்பா நான் இருக்கேன். இப்போது நீ சந்திக்கிற துயரங்கள் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. கூடிய சீக்கிரம் இது எல்லாமே முடிஞ்சு போய் உன் வாழ்க்கை உனக்கான வாழ்க்கையாக மாறும். உன் வாழ்க்கையில் மீண்டும் நான் வசந்தம் வீசும்படி வழிகாட்டுறேன். என்னால் முடியாதுன்னு நீ சோர்ந்து போன விஷயங்களை எல்லாம் நான் தூக்கி சுமந்து உனக்கான வெற்றிகளையும் பெற்று தந்துடுறேன். எப்போதும் நீ அடுத்தவங்க அழுகிறத பார்த்து ஐயோ நம்ம எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒதுங்கி நிற்கிற. ஆனால் அதை பார்க்குறவங்க நீ எந்த ஆறுதலும் சொல்லாமல் வேணும்னே ஒதுங்கி நிற்கிறதா தான் யோசிப்பாங்க. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் இந்த சாயப்பா எனக்கு தெரியும். இந்த உலகம் உன்னை புரிஞ்சுக்காட்டியும் உன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்ட இந்த சாயப்பா உன் சுமைகளையெல்லாம் நான் ஏந்திக்கிட்டு உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்துட்றேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ மனசை கல்லாக்கிக்க வேண்டாம். எல்லார் மீதும் அன்பு செய், எல்லாரையும் மன்னிச்சுக்க பழகு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் வெற்றி வந்து சேரும். மனசை பாரமாக்கிக்காம இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன்ற நம்பிக்கையோட நீ தைரியமாக இருக்கணும். நீ தேடும் அமைதி உனக்குள்ளே தான் காத்துக்கிட்டு இருக்கு. இருள் சூழ்ந்த மேடைகளில் எல்லா மேகங்களை கலைத்து உன் வாழ்வில் மங்களகரான நல்ல விடியலை நான் உருவாக்கி தந்துடுறேன். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் விலகி இனிமேல் உன் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாக போகுது. நல்ல எண்ணத்தோடு நீ செய்யும் எல்லா செயல்களிலும் எல்லா காரியங்களிலும்
இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து வெற்றியை உருவாக்கி தந்துடுறேன். எல்லா சோதனைகளையும் கண்டு சோர்ந்து போய் நிற்காம நான் உனக்கு தர விஷயங்களை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு நிச்சயமாக பெரிய அளவில் நான் வெற்றியை பெற்று தருவேன். நீ இழந்ததையெல்லாம் தாண்டி உன் மனசில் இருக்க குழப்பங்களையெல்லாம் தாண்டி உனக்கான அமைதியை கொடுக்க தான் நான் வந்திருக்கேன். உன் கைகள் செய்யும் தொழிலில் மேன்மையும் உன் சொல்லில் இனிமையும் இருக்கும்படி நான் அருள் புரிகிறேன். இன்னையோட உன்னுடைய எல்லா போராட்டங்களும் முடிவுக்கு வரப்போகுது. உன் உழைப்புக்கான பலன் நாளையிலிருந்தே உனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். உனக்கான ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து உன்னை நல்லபடியாக சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். நீ எதை இழந்தாயோ அதை விட அனைத்தும் பன்மடங்காக உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது.